இந்த கதையோட ஸ்டார்டிங்கில் ஒரு அம்மா அவங்க பசங்களுக்கு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த கதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிறிஸ்மஸ் நைட்டில் சாண்டா கிளாஸ் வந்து நம்மளாம் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் நிறைய கிஃப்ட்லாம் வந்து வச்சுட்டு போவாங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா அந்த பசங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கதைலாம் சொல்லி முடிச்சுட்டு வெளியில் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணுறாங்க. இவங்க பேர் வந்து சாரா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து மார்ட்டின். சாரா வந்து மார்ட்டின் கால் பண்ணி வரும்போது மறக்காமல் கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு மார்ட்டின் கிட்ட சொல்கிறாங்க. மார்ட்டினும் சரி நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. இப்போ மார்ட்டின் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து மார்ட்டினுக்கு சேலரி டே. அந்த சேலரியை வாங்கி தான் வந்து இந்த கிஃப்டெல்லாம் வந்து வாங்கணும். அவர் இந்த காசை தான் வந்து நம்பிக்கிட்டு இருக்காரு கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. எப்பவுமே இந்த கம்பெனியில் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நாளே வந்து சேலரியெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா கிறிஸ்மஸுக்கு நிறைய செலவு இருக்கும், அதனால் முன்னாடியே வந்து கொடுத்துருவாங்க. அதுக்காக இவங்க கம்பெனியில் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாஸ் வராரு. இந்த மாதம் நம்ம கம்பெனி ரொம்பவே லாஸில் போய்கிட்டு இருக்கு, அதனால் சேலரி முன்னாடியே போட முடியாது, கிறிஸ்மஸ் ஹாலிடே முடிஞ்சு தான் சேலரி கொடுக்க முடியும் அப்படின்ட்டு பாஸ் சொல்லிடுறாரு. இப்போது மார்ட்டினுக்கு என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல. அந்த காசு தான் வந்து நம்பிக்கிட்டு இருந்தார் நாளைக்கு கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. இப்போ பசங்களாம் வேறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில். இப்போ ஆஃபீஸ் முடிஞ்சு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காரு. நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அவர் டைம் பார்க்குறாரு. வாட்சில் பார்த்தா 9 மணி. அப்படியே அவர் சோகமாக நடந்து போய்கிட்டே இருக்கார் வீட்டுக்கு. அப்போ தான் மார்ட்டினுக்கு ஒரு ஐடியா வருது. உடனே ஒரு வாட்ச் கடைக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு இவரோட வாட்சை விற்றுறாரு. அதுக்கு கொஞ்சம் காசு தான் வருது. அந்த காசை வச்சு ஒரு கேக்கு வாங்குறாரு. அந்த கேக்கை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு பசங்களுக்கு அந்த கேக்கை கொடுக்குறாரு. பசங்களுக்கு பயங்கர சந்தோஷம். இப்போ சாரா மார்ட்டின் கிட்ட சைலண்ட்டாக கேட்குறாங்க, என்ன கிஃப்ட்டு வாங்கலையா அப்படின்னு கேட்கும்போது அவர் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி சேலரி போடல அப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. அவர் 2 பேருக்குமே வந்து பயங்கர ஒரு சோகம். ஏன்னா பசங்களுக்கு எதுவுமே வந்து செய்ய முடியலையே அப்படின்ட்டு. அப்படியே மறுநாள் ஆகுது. மார்ட்டின், சாரா, அதுக்கப்புறம் பசங்கள்லாம் வந்து சேர்ந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. இப்போ ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது காலிங் பெல் அடிக்குது. மார்ட்டின் போயிட்டு கதவு திறந்து பார்க்குறாரு, யாருமே இல்லை. சரி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு க்ளோஸ் பண்ணும்போது கீழே பார்த்தா கீழே நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது, கேக் இருக்குது, ஒரு கார்டும் அங்கே இருக்குது. அந்த கார்டை எடுத்து பார்க்குறாரு. அதில் பார்த்தா சாண்டா கிளாஸ்ன்னு போட்டிருக்கு. இப்போ இந்த கார்டை பார்க்கும்போது மார்ட்டினுக்கு பழைய ஞாபகம் வருது. இவர் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த டைமில் இவர் காலேஜ் பக்கத்தில் ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு பையன். இதே மாதிரி ஒரு கிறிஸ்மஸ் வீக்கில் எல்லாருமே வந்து பரபரப்பாக அவங்களுக்கான தேவையான பொருட்களெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க கிறிஸ்மஸ்க்காக. அவங்க வீடெல்லாம் வந்து பயங்கரமாக டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டில் மட்டும் அந்த பையன், அவங்க அப்பா அம்மாலாம் வந்து சோகமாக இருக்காங்க. பார்த்த உடனே மார்ட்டின் வந்து புரிஞ்சுக்கிறாரு, இவங்களால இந்த பொருட்கள்லாம் வந்து வாங்க முடியல, இவங்க பையனுக்கு ட்ரெஸ் கூட வாங்க முடியல அப்படின்ற விஷயத்த வந்து மார்ட்டின் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த ஃபேமிலிக்கு எதனா பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து வாங்குறாரு. வாங்கி அந்த பையனுக்கு ட்ரெஸ்ஸு, அந்த அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு, ஒரு கார்டில் சாண்டா கிளாஸ் அப்படின்ட்டு பேரும் வந்து எழுதி அவங்க வீட்டு முன்னாடி இதெல்லாம் வந்து வச்சுட்டு காலிங் பெல் அழுத்திட்டு அவர் ஒரு ஓரமாக போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாரு. அந்த ஃபேமிலி வெளியில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா கிஃப்ட் இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, கேக் இருக்குது. இதெல்லாம் பார்த்த உடனே அந்த சின்ன பையனுக்கு பயங்கர ஒரு சந்தோஷம். அங்கே ஒரு கார்டு இருக்குது. அந்த சின்ன பையன் அந்த கார்டை எடுத்து பார்க்குறான். பார்த்தா அதில் சாண்டா கிளாஸ்னு எழுதியிருக்கு. இந்த சின்ன பையனுக்கு பயங்கர ஒரு சந்தோஷம். சாண்டா கிளாஸ் நம்மளுக்கு கிஃப்ட்லாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்ட்டு இவன் நினைக்கிறான். பயங்கரமாக சந்தோஷமாக இருக்கான். இதை பார்த்து அவங்க அப்பா அம்மாவுக்கும் சந்தோஷம். ஒளிஞ்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க மார்ட்டினுக்கும் பயங்கர ஒரு சந்தோஷம். இப்போ ப்ரெசென்ட்டில் இவர் அந்த கார்டை பார்க்கும்போது இவருக்கு அந்த ஞாபகம் தான் வருது. இந்த கிஃப்டெல்லாம் வந்து மார்ட்டினுக்கு யார் வச்சுட்டு போனதுன்னு வந்து தெரியல. வெளியில் நல்லா சுற்றி பார்க்குறாரு. பார்த்தா தூரத்தில் ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்காரு. இங்கேயே இந்த கதை முடியுது.